ஜெர்க்கு கொடுக்காம மூமெண்ட் கொடுக்குது கியர் போட்டதுனால. என் பின்னால்னால நீ அந்த பிடிக்காம கூட சரின்ட்டு உக்காரலாம் தைரியமாக. நீ ஓட்டும்போது உன் பின்னால் நீ உக்கார்ந்து அப்படி இருந்தால் மட்டும் இல்லை, 2 கை பிடிக்கலன்னா உன்னால் ஓட்டவே முடியாது. ஏன்னா அப்படி ஓட்டுறேன். ஓகே, அது பல்சரு யூத் டிஎன்ஏ கரெக்டாக அந்த யூத் எப்படி பல்சர் ஓட்டுறாங்க அப்படி தான் ஓட்டுற நீ. ஓகே, அதுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அந்த கேரக்டர் மெயின்டைன் பண்ணுறேன். சஸ்பென்ஷன் வேறு லெவல், 2 சஸ்பென்ஷன் வேறு லெவல், அச்சு மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட்டு வேறு நைட்ராக்சைடு ஃப்ரண்ட்டில் இதுதானே நமக்கு டெலிஸ்கோப்பிக் தானே இங்கே. அப்படியே சஸ்பென்ஷனுக்கான வீடியோ எடுத்து சைடில். பேக் அப்படியே இருக்குது.